ननादेन विना गीतम् ननादेन विना स्वराः ननादेन विना नृत्तम् तस्मात् नादात्मकं जगत्। नमस्कारम्। The topic that I have chosen to speak today is on nada and the theory and practice of music. So when Jaya asked me, I was thinking about this subject because there are so many of these terms we speak about in day-to-day use. Analum adoda artho enna, adoda connotation enna, and the context la adu enna madri meaning varudhunnu, that is something we are not aware of. So I chose this and I've kind of split it into a few separate sections. First, I thought I would speak about nada. Nada, not just in the physiological sense, but in terms of music and in terms of its other connotations. Adhikapro Ambal as nada swarupini, shakti, this includes even Saraswati, she is seen as Vagishwari, Vani, the goddess of speech. Then the next section is certain terminology that we use in music. And these terms are actually embedded in the Kritis. நம்ம அதை பார்த்துருப்போமா பார்த்துருக்க மாட்டோமா தெரியாது. அந்த கிருத்திலேயே அதை இன்க்ளூட் பண்ணியிருக்கார், வெதர் இட்ஸ் தியாகராஜா ஒரு தீக்ஷிதர் ஒரு அதர் கம்போசர்ஸ் ஆனையா. ஸோ தீஸ் டேர்ம்ஸை எடுத்து அந்த சாங்ஸை பார்த்துருக்கேன். அண்ட் ஃபைனலி இன் ப்ராக்டிஸ் ஒரு கான்சர்ட்னு வந்ததுன்னா அதெல்லாம் எப்படி இருக்கணுங்கிறதும் காம்போசிஷன்ஸ்லேயே இருக்குது. ஸோ அதையும் காம்போசிஷன்ஸ்லேருந்தே எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு ஃபோர் செக்ஷன்ஸாக பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் ஐ வாண்ட் டு ஸ்டார்ட் வித் நாதா. அண்ட் பிஃபோர் ஐ ஸ்டார்ட் தட், ஐ வாண்ட் டு கோ டு அ 13th சென்ச்சுரி ஒர்க் ஆஃப் சாரங்கதேவா, த சங்கீத ரத்னாகரா. ஆல்வேஸ் எந்த ட்ரீட்டைஸாக இருந்தாலும் ஆரம்பிக்கிறச்சே ஒரு ஒபேசன்ஸ் டு காட், ஒரு மங்களாச்சாரணம், ஒரு ப்ரேயரோடு தான் ஆரம்பிப்பாள். ஸோ சாரங்கதேவாஸ் ஸ்டார்ட்ஸ் சேயிங், பிரம்ம கிரந்திஜ மாருதானு கதினா சித்தேன ஹிருத் பங்கஜே சூரியணாம் அனுரஞ்சக ஸ்ருதிபதம் யோயம் ஸ்வயம் ராஜதே யஸ்மாத் கிராம விபாக வர்ண ரச்சனா அலங்கார ஜாதிக்ரமோ வந்தே நாததனும் தமுத்தர ஜகத்கீதம் உதே சங்கரம். வந்தே நாததனும் தமுத்துர ஜகத்கீதம் உதே சங்கரம். திஸ் இஸ் அ ப்ரேயர் டு சங்கரா ஆஸ் த எம்பாடிமெண்ட் ஆஃப் நாதா. நாததனும் இதே வார்த்தையை வச்சுட்டு தியாகராஜர் நாததனுமனிஷம் பாடியிருக்கார். திஸ் பியூட்டிஃபுல் காம்போசிஷன் is very interesting for two reasons. One, it is a Nishadantya ragam. Chittaranjani is the name of this raga for Nadatanumanisham. It does not go beyond the Madhyasthayi Nishadam. And this is a janya of the raga Jhankara Dhvani, which takes Shuddha Nishadam. So I will sing it the way I have learnt it, as a janya of Jhankara Dhvani. உங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக பாடும், பிகாஸ் கரஹர பிரியாவாக தான் பாடப்படுறது, கரஹர பிரியாவாக தான் இருக்குது, இட்ஸ் பிகம் லைக் தேட். பட் ஐ வில் ஸ்டில் சிங் இட் ஆஸ் த ஜன்யா ஆஃப் ஜங்கார துவனி இந்த ராகா சித்தரஞ்சனி. நாததனு மனிஷம் சங்கரம் நாததனு மனிஷம் சங்கரம் நமாமி மே மனசா சிரசா. நாததனு மனிஷம் சங்கரம் நமாமி மே மனசா சிரசா. மோதகர நிகமோத்தம சாம
இதே ரத்னாகரத்திலேயே ஐ ஜஸ்ட் வாண்ட் டு கோ ஆன் டு த நெக்ஸ்ட் பார்ட். யூஸ்வலி ஒரு ட்ரீட்டைஸில் என்னென்னா ஒரு ப்ரேயருக்கு அடுத்தது என்ன வரும், பூர்வாச்சாரிய ஸ்மரணம். ஆல் த ப்ரிசெப்டர்ஸ் ஆஃப் ஏர்லியர் ஜெனரேஷன்ஸ் அவ எல்லாருக்கும் ஒரு நமஸ்காரம் சொல்லிட்டு தான் ஆரம்பிப்பாள். ஸ்டார்டிங் ஃப்ரம் லக்ஷ்மி, பார்வதி, சரஸ்வதி, சிவா, விஷ்ணு, மகேஷ்னு ஆரம்பிச்சுட்டு தென் ஃபைனலி தே வில் கோ ஆன் அப் டு சாரங்க தேவாவே வந்துடுவா. So, of course, Sarangadeva didn't include his name. So, if you look at the list that he has given, part of the list, you know, the list is very long. Purvacharya Smaranatla, Sadashiva, Brahma, Bharata, Kashyapa, Matanga, Yashtika, then Kohala, Dattila, Narada, Tumburu, Anjaneya, Nandikesha, idellame oru list la varudhu. Idhe madri Tyagarajar, he has echoed this sentiment in his composition Vidulaku Murukkeda. Sangeeta Ko Vidulaku Murukkeda. Ko Vidana Covid kadaiyadhu. Ko Vida is somebody who is an expert in music. And Charanathla fulla, he is given a full list of all those musicians who are truly blessed, and they have this blissful music, the essence of this music. So Charanatha Matram Paadi too. We'll go on. Kamala Gauri Vageshwari Vedhi Garuda Dvaya Jaya Shiva obeisance to all the Purvacharyas. We now move into how Nada is understood. What is this Nada? If we normal talk, we'll just say, aha, in the Tambura Nada is very nice. In the Mridangamathoda Nada is very nice. In the Veena Nada is very nice. In the Nada Inbam, in the Nada Inbam, Nada is very nice. So there we are referring to the acoustics, the acoustic properties. ஆக்சுவலி மை குரு யூஸ் டு சே வேதவலி அம்மா சொல்வா, அவளோட குரு முடிக்கொண்டான் வெங்கட்ராமையர் என்ன சொல்வார்னா, அந்த நாதம் எப்படி இருக்கணும்னா ஒரு கச்சேரினா
அந்த நாதம் ஹாலை சூழ்ந்திருக்கணுமா. தட் மியூசிக் ஷுட் ஹாவ் சச் அ ரெசனன்ஸ் தட் இட் ஷுட் என்வலப் த ஹால் அண்ட் தட் மியூசிக் ஷுட் ஸ்டே வித் யூ லாங் ஆஃப்டர் த கான்சர்ட் இஸ் ஓவர். தட் வில் ரிமெயின் இன் யோர் ஹார்ட், இன் யோர் இயர்ஸ், இன் யோர் மைண்ட் ஆல்வேஸ். ஸோ தட் இஸ் நாதா. பட் இது இப்படி இஃப் தட் இஸ் ஒன் எக்ஸ்பிளனேஷன் ஃபார் நாதா. பட் இஃப் வி லுக் இட் இட் இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஹவு டஸ் இட் ஆரிஜினேட், ஸோ தெர் இஸ் அ சிமெண்டிக் டெஃபினிஷன், நிருக்தின்னு சொல்லுவா சம்ஸ்கிருதத்தில். ஆல் தீஸ் பீஜாட்சராஸ் ஆர் அட்டாச் டு அ டேட்டி. அந்த நம்ம சிலபிள்ஸ் சொல்கிறோம் இல்லையா, அந்த பீஜாட்சரம்னு ஒரு டேட்டியோடு கனெக்டடாக இருக்கும். ஸோ ந இஸ் ஃபார் ஏர், பிராண ஆர் வைட்டல் ஃபோர்ஸ். த ஸ்டாண்ட்ஸ் ஃபார் அனல ஆர் ஃபயர். நகாரம் பிராணநாமானாம் தகாரம் அனலம் விதுகு ஜாத் பிராணாக்னி சம்யோகாத் தேன நாதோ விதீயத்தே. ஸோ இதை தான் நாதம்னு சொல்கிறோம். அண்ட் ஹவு டஸ் இட் ஆரிஜினேட்? யூ ஹாவ் வைட்டல் ஃபோர்ஸ் அண்ட் த ஃபயர் விச் காசஸ் த வைட்டல் ஃபோர்ஸ் டு ரைஸ் அப் அண்ட் தென் கம் அவுட் ஆஸ் நாதா. இன்ஃபேக்ட் தியாகராஜரே சொல்லியிருக்கார் அது எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது, நாபி ஹிருத் கண்டரசனா நாசாதுலதோ அப்படின்னு பாடியிருக்கார் ஷோபிலோ சப்தஸ்வரில். இட் ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் த நாபி ஹிருத் கண்ட ரசனா மீன்ஸ் த மவுத் ஓரல் கேவிட்டி அண்ட் நாசா இஸ் த நோஸ். ஸோ வி யூஸ் போத் த நோஸ் அண்ட் த மவுத் வென் வி சிங். பட் திஸ் ஐடியா ஆஃப் நாதா ஆஸ் ஃபயர் அண்ட் ஏர் தியாகராஜர் வந்து மோக்ஷ முகலதால் சொல்லியிருக்கார் சரணத்தில். அப்படி பியூட்டிஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்க. பிராண அனல சம் அனல சம்யோகமோ வல்ல பிரணவ நாதமோ சப்தஸ்வரமுலை வரக. அந்த பிராணமும் அனலமும் சேர்ந்து சப்தஸ்வரம் வருது. அண்ட் அகெயின் ஹீ சேஸ் வீணா வாதன லோலுடவ். சிவா இஸ் சப்போஸ் டு பி தி ஆரிஜினேட்டர் ஆஃப் த ப்ரைமார்டியல் சவுண்ட் மியூசிக். ஹேஸ் நாதா ஹேஸ் எமினேட்டட் ஃப்ரம் ஹிஸ் ஃபைவ் ஃபேஸஸ் சத்யோஜாத ஈஷான வாமதேவ அகோர அண்ட் தத் புருஷ. And he also revels in music. Of course, there are many compositions where Tyagaraja has referred to Nada. Nada Loludai Brahmananda. So in the Brahmananda, there is one beautiful composition in Yadukula Kambodhi. Ni Dayache.
அதில் வந்து நாத பிரம்மானந்தர சாக்கிருத்திகள்னு சொல்வார். நாட் ஜஸ்டிஸ் வர மிருது பாஷ சுஸ்வரமய பூஷ யோர் திஸ் இஸ் ஃபார் ராமா. ஹீஸ் டாக்கிங் அபவுட் ராமா ஹியர். பியூட்டிஃபுல் மிருது சாஃப்ட் ஜென்டில் வேர்ட்ஸ் அண்ட் யோர் ஆர்னமெண்ட்ஸ் ஆர் த ஸ்வரஸ் அண்ட் பியாண்ட் தேட் வாட் இஸ் தேர் வர தியாகராஜ வாக்சேலாவிருத்த. தியாகராஜோட வார்த்தை தான் தே ஆர் யோர் கார்மெண்ட்ஸ். ஆல் த காம்போசிஷன்ஸ் தட் ஹீ கிரியேட்ஸ் தே ஆர் த கார்மெண்ட்ஸ் ஃபார் ராமா. இது வந்து தேசாதி தாளத்தில் போட்டுன்னு பாடுவோம். நீதய ராம நீதய ராம நீதய வந்து நாதம் வந்து பிரம்மானந்தம். நாதா இஸ் ஆக்சுவலி அன் எக்ஸ்பீரியன்ஸ். இட் இஸ் அ பிளிஸ்ஃபுல் யூனியன் வித் த டிவைன். ஸோ தட் இஸ் வை ஹீ சேஸ் நாத பிரம்மானந்த ரச. இட் இஸ் சச் அ பியூட்டிஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ். தென் ஐ கம் டு அ வெரி காமன்லி சங் சாங். இது ஏன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், எல்லாரும் கேட்டிருப்பா. ஸ்வர ராக சுதாரச. இதில் ராகசுதா இருக்கிறதுனால மாத்திரம் பாடலை. திஸ் சாங் ஹேஸ் ஸோ மச் கண்டென்ட் ரியலி. ஸ்வர ராக சுதாரச யுத்த பக்தி. அது என்ன, இஃப் யூ ஹாவ் ஸ்வர அண்ட் ராக அலாங் வித் பக்தி, தென் இட் இஸ் சப்போஸ் டு பி லைக் பாரடைஸ். ஸ்வர்காபவர்க, இட் இஸ் ஈக்குவல் டு ஹெவன், இட்ஸ் ஈக்குவல் டு பாரடைஸ். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். அண்ட் இட்ஸ் வெரி இன்ட்ரெஸ்டிங். நான் அனுபல்லவி சரணம் வரலும் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு மூணு சரணம் இருக்குது, அது எல்லாத்துலேயும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அனுபல்லவியில் என்னென்ன சொல்கிறாருன்னா, பரமானந்தமு மனே கமலமு பை பகபேகமு செலிகேமி. இது வந்து ஒரு தாமரை மேலே
ஸோ இஸ் இஸ் கமலமூப்பை தாமரை மேலே இஃப் அ ஃப்ராக் ஆர் அ கிரேன் ஸ்டார்ட்ஸ் ஜம்பிங் தே ஆர் நாட் கோயிங் டு ஹாவ் பிரம்மானந்தா. ஸோ வேர் வில் யூ ஹாவ் தட் பிளிஸ்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ்? ஓன்லி இஃப் யூ ஹாவ் பியூட்டிஃபுல் மியூசிக். அதே மாதிரி மூலாதாரஜ நாத மெருகூட்டே, வேர் இஸ் தி ஆரிஜின் ஆஃப் நாதா? இட்ஸ் இன் த மூலாதார, அட் த பேஸ் ஆஃப் த ஸ்பைன். இது வந்து இந்த குண்டலினியை பற்றி சொல்கிறச்சே, மூலாதாரம் இஸ் த பேஸ் ஆஃப் த ஸ்பைன் விச் இஸ் தி ஆரிஜின் ஆஃப் சவுண்ட். அண்ட் ஹீ ஸ்பீக்ஸ் அபவுட் தேட் ஆஸ் வெல். ஸோ ஐ ஜஸ்ட் சிங் த சாங் அண்ட் தென் கம் டு தி அதர் டூ வேர்சஸ் விச் ஹாவ் மோர் அபவுட் மியூசிக். ஸ்வரராக சுதரசயூத பக்தி, ஸ்வரராக சுதரசயூத பக்தி, ஸ்வரராக மோக்ஷமுகம்
என்ன சொல்லியிருக்காருன்னா அடுத்த சரணத்தில் இட்ஸ் வெரி பியூட்டிஃபுல். மத்தள தாள கதுலு தெளியகனே மர்தின்சுட சுகமா. இஃப் யூ டோன்ட் அண்டர்ஸ்டாண்ட் த மூவ்மெண்ட் ஆஃப் த மிருதங்கம் வெறுன தட்டினா போருமா அது சுகமா. தட் இஸ் இன் அனதர் வேர்ஸ். தென் இன் த லாஸ்ட் வேர்ஸ் ஹீ ஸ்பீக்ஸ் அபவுட் சிவா டெலிங் பார்வதி த சீக்ரெட் ஆஃப் த ஸ்வரார்ணவம். அது எப்படி சொல்கிறான்னா, ரஜதகிரீஷுடு நகஜக்கு தெல்பு ஸ்வரார்ணவ மர்மமுலு. இது ஏன்னா வை ஷுட் ஹி சே ரஜதகிரீஷு? பிகாஸ் ஹி வாண்ட்ஸ் டு டாக் அபவுட் ஹீ சேஸ் த சில்வர் மவுண்டன். ஸோ அவ ரஜதகிரீஷர்னா இவர் வந்து சிவன், நகஜானா பார்வதி, அவளும் ஹிமவானோட புத்திரி தானே. ஸோ நக மவுண்டன் ரெண்டுலேயும் மவுண்டனை சேர்த்துண்டு சொல்லி ஹீ ஸ்பீக்ஸ் அபவுட் த ஸ்வரார்ணவா. அண்ட் திஸ் டெக்ஸ்ட் இஸ் சப்போஸ் டு ஹவ் பீன் வித் தியாகராஜா. அந்த சீக்ரெட், அந்த மர்மம் இவருக்கு இருந்தது. இன்ஃபேக்ட் இந்த வார்த்தை மர்மம் சொல்கிறச்சு இட் ரிமைண்ட்ஸ் மீ தெர் ஆர் மெனி பிளேசஸ் வித் தியாகராஜா ஹேஸ் யூஸ் திஸ் மர்ம வென் ஹீ ஸ்பீக்ஸ் அபவுட் நாத. நீங்கள் இந்த எந்துக்கு பெதில் எடுத்துட்டேன்னா சரணத்தில் வரும் நாத வித்யா. நாதவித்யாமயர்மம் பூல நூதேலிசி நாத வித்யா. ஸோ நாத வித்யாவோட மர்மம் இதே மாதிரி மெனி பிளேசஸ் வேர் இஸ் ரிஃபர்ஸ் டு நாத வித்யா. இது ஒரு சீக்ரெட், இட் இஸ் நாட் சம்திங் காமன்லி நோன் டு எவ்ரிபடி. நாத யோகான்னு பண்ணுவா, நாதோபாசனா பண்ணுவா. அதே மாதிரி நாதோ பாசனன்னு பாடியிருக்காள். சேயங்கர நாராயண விதூலு வெல சிறி ஓ மனசாதோ பாசன நாதோபாசன. ஸோ சங்கர நாராயண அண்ட் விதி பிரம்மா ஆல்சோ ஆல் ஆஃப் தெம் டூ நாதோபாசன. ஸோ டீப் நாலேஜ் இஸ் நீடட் ஃபார் திஸ். அப்புறம் ஐ கம் டு அ வெரி இன்ட்ரெஸ்டிங் பார்ட். இது என்னென்னா, சிவ விஷ்ணு பேதம் பண்ணுறது ரொம்ப அந்நியாயம்னு சொல்லுவாள். யூ ஷுட் நாட் டிஃப்ரென்ஷியேட் பிட்வீன் சிவா அண்ட் விஷ்ணு. இதே தியாகராஜர் வந்து பாடியிருக்கார் எவரனி நிர்ணயிஞ்சிரான்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பாபநாசம் சிவனும் மா ரமணன் உமா ரமணன்னு பாடியிருக்கார். ஸோ இப்போ தியாகராஜர் ஆன் த ஒன் ஹேண்ட் ஹீ சேஸ் நாத தனு மனிஷம் சங்கரம், தென் ஆன் தி அதர் நாத சுதா ரசம் பிலனு நாத சுதா ரசம் பிலனு. அந்த பாட்டில் என்ன பண்ணியிருக்கார், இஃப் நாதா வேர் டு டேக் அ ஹியூமன் ஃபார்ம் நராகிருதி ராயன்னு பாடியிருக்கார். நராகிருதி எடுத்துக்கணும்னா அது ராமராதா இருந்திருக்கணும். அண்ட் ஹி டிஸ்கிரைப்ஸ் எவ்ரி திங் அபவுட் நாதா கம்பேரிங் இட் வித் ஹிஸ் கோதண்டா. ஸோ இஃப் யூ லுக் அட் இட் the seven swaras are the seven bells of his bow. இது எப்படி கவுண்ட் பண்ணியிருக்காருனா, அந்த ஏழு பெல்லுக்கு ஸ்வரமூல் ஆறுன் ஒக்கட்டி கண்டலு, ஆறும் ஒன்றும் சேர்த்து ஆறுன் ஒக்கட்டி கண்டலு. நேராக ஏழு சொல்லியிருக்கலாம், என்னமோ அவர் சொல்கிற ஸ்வரம் ஆறும் ஒன்றும் ஏழு சேர்த்து அந்த ஏழு ஸ்வரமும் கண்டா, த பெல்ஸ் ஆஃப் த போ கோதண்டா. வர ராகமும் கோதண்டமும், த போ என்டையர் போ இஸ் த ராகா. துரநய தேசியமும் த்ரிகுணமும், த த்ரீ ஸ்ட்ராண்ட்ஸ் ஆஃப் த போ, த ஸ்ட்ரிங்ஸ் ஆஃப் த போ ஆர் கம்பேர்ட் டு த த்ரீ ராகா கிளாசிஃபிகேஷன்ஸ் கனநய தேசிய. நிரத கதி ஷரமுரா, தி எண்ட்லெஸ் ஸ்மூத் ஃப்ளோ இஸ் தி ஆரோ, அதோட ஷரமெல்லாம் அதோட ஸ்மூத் ஃப்ளோ. சரத் சரச சங்கதி சந்தர்ப்பமுகலாம் கல கிரமுலுரா,
ஸோ இந்த சங்கத்தியெல்லாம் தியாகராஜ கிருத்திலாம் நிறைய சங்கத்தி இருக்கும். அந்த சரச சங்கத்தியெல்லாம், அந்த சரளமாக வர சங்கத்தியெல்லாம் என்ன, ஹவு இஸ் இட் கம்பேர்ட் டு, இட்ஸ் கம்பேர்ட் டு அப்ரோப்ரியேட் வேர்ட்ஸ் ஆர் மந்த்ராஸ் தட் தே சே. நார்மலி பிஃபோர் தே ஷூட் அன் ஆரோ, இஃப் யூ சீன் மகாபாரதா ஒரு ராமாயணா, தே உட் ஹவ் செட் சம்திங், மனசில் ஒரு ப்ரேயர் சொல்லிட்டு தான் அந்த ஆரோவை விடுவா. அதே மாதிரி அந்த ஆரோஸ் ஹவ் டிஃப்ரெண்ட் நேம்ஸ், வாயு, ஆக்னேய, அந்த மாதிரி பேர் இருக்கும். ஸோ அந்த மந்திரம் தான் அந்த சங்கதிஸ். ஸோ இப்படி கம்பேர் பண்ணி பியூட்டிஃபுல்லாக ராமரோட ஆக்ருத்தி மாதிரி, நராக்ருத்தினா இட் ஷுட் பி ராமா, அண்ட் தட் இஸ் ஹவு நாதா இஸ் டிஸ்கிரைப்ட் பை தியாகராஜா. தேர் ஆர் எண்ட்லெஸ் நம்பர் ஆஃப் சாங்ஸ். வாட் எவர் ஐ ஹவ் பிக்ட் அவுட் இஸ் பேஸ்ட் ஆன் மை லிமிட்டெட் நாலேஜ், வாட் எவர் ஐ ஹவ் பீன் ஏபிள் டு ட்ரேஸ் அண்ட் அண்டர்ஸ்டாண்ட். இன்னும் நிறைய காம்போசிஷன்ஸ் நான் விட்டுருக்கலாம், பிகாஸ் தெர் இஸ் சோ மச் அபவுட் நாதா அண்ட் சோ மச் அபவுட் ஸ்வரா தட் ஒன் கேன் ஸ்பீக் ஆஃப். The next section that I have chosen is about Ambal as a form of Nada, Nada Swarupini. இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஃபியூ லைன்ஸ் பாடுறேன், திருவாரூர் ராமசுவாமி பிள்ளையோட வசந்தாக்கிருத்தி. வேதாகம சாஸ்திர நாதஸ்வரூபிணியே, வேதாகம சாஸ்திர நாதஸ்வரூபிணியே, தேகமே வந்தே போதின் வறுமையை நீக்கு இது. அம்பா வந்து நாதஸ்வரூபம். ஆக்சுவலி சிவ அண்ட் சக்தி ஆல்வேஸ் கோ டுகெதர், ஸோ யூ கேன் நெவர் செப்பரேட் த டூ. இன்ஃபேக்ட் அம்பாள் இஸ் கால்ட் நாத பிந்து கலா ஸ்வரூபிணி. இதெல்லாம் வந்து ஹைலி இந்த ஸ்ரீவித்யா உபாசகா ஆர் தோஸ் உட் வர்ஷிப் த ஸ்ரீ யந்திரா, தே வில் பி வெரி நாலேஜபிள் அபவுட் தீஸ் திங்ஸ். சிம்பிளி ஸ்டேட்டட், நாதா இஸ் ப்ரைமார்டியல் சவுண்ட் representing Shiva, of course, and Bindu is the represented by a dot in the last triangle of the Sri Yantra, and it's supposed to represent the union of Shiva and Shakti. Kala is the subsequent creation. So idu vandu Nada Bindu Kala. So in when we speak about Shiva and Nada, we cannot remove Shakti out of it. அம்பாள் பார்க்கறச்சே, ஷீ இஸ் ரிஃபர்ட் டு அஸ் அக்கச்சட்ட தபாதி வர்ணே. த கமலாம்பாவோட தியான கிருத்தியில் பார்த்தேன்னா, ஷீ இஸ் ரிஃபர்ட் டு அஸ் அக்கச்சட்ட தபாதி வர்ணே. இந்த அக்ஷரம், அஸ் வி கால் இட் அ டு க்ஷ இந்த சான்ஸ்கிரிட் சிலபில், இந்த 51 அக்ஷரம் இருக்குது. அக்ஷரம் ஆல்சோ மீன்ஸ் சம்திங் தட் கேனாட் பி டிஸ்ட்ராய்டு. அக்ஷரம் and in mantra shastram they worship these alphabets. In the 51 letters they worship this akshara dhyanam ne solva. Adanal oru dhyana kritiliye deekshithar vandu he has mentioned this akachatta tapadi varne. I'll just sing this charanam of the kriti. It's in the todi raga. வியதாதி பூத கீரணே வீணாத சரணே அருணே, வியதாதி
கமலாம்பா நவாவரணம் ஒரு தனியாக சொல்லலாம். பட் ஐ த ரீசன் வாய் ஐ டுக் திஸ் வாஸ் பிகாஸ் தெர் வாஸ் ரெஃபரன்ஸ் டு த அக்ஷராஸ். இன் திஸ் கான்டெக்ஸ்ட் ஐ வாண்ட் டு சே சம்திங் அபவுட் ஹவு தீஸ் ஆல்ஃபபெட்ஸ் ஹவ் பீன் அரேஞ்ச்ட் இன் அவர் ஃபோனெட்டிக் சிஸ்டம். இது நம்மள்கிட்ட வந்து டு ஸ்டடி ஃபோனெட்டிக்ஸ் தேர்ஸ் அ சயின்ஸ் ஆர் அ டிசிப்ளின் நோன் அஸ் சிக்ஷாஸ். நாரதிய சிக்ஷா, பாணினிய சிக்ஷா, அந்த வேதம் படிக்கிறவாள்லாம் இந்த தே அண்டர்ஸ்டாண்ட் த சிக்ஷாஸ். ஸோ த வே இட் இஸ் அரேஞ்ச்ட் இட் த வே தி ஆல்ஃபபெட்ஸ் ஆர் அரேஞ்ச்ட் இஸ் இன் அ வெரி சயின்டிஃபிக் அண்ட் லாஜிக்கல் மேனர் ஃப்ரம் த சோர்ஸ் ஆஃப் ஆரிஜின் இன் த ஓரல் அண்ட் நேசல் கேவிட்டி. மோஸ்ட் ஆஃப் த சவுண்ட்ஸ் ஃபைனலி ஆர் ப்ரொடியூஸ்ட் ஃப்ரம் ஹியர், ஸ்டார்டிங் ஃப்ரம் த த்ரோட். தோ இட் ரெசனேட்ஸ் ஃப்ரம் த மூலாதாரா, நாபிலேந்து வருதுன்னு சொல்கிறான். பட் அட் த சேம் டைம் ஃபைனலி இட் ரெசனேட்ஸ் இன் தி ஓரல் கேவிட்டி அண்ட் த நேசல் கேவிட்டி. ஸோ இஃப் வி டேக் இட் டு பி க க க க ங, ஐம் டாக்கிங் அபவுட் கான்சனன்ட்ஸ் நவ், வவல்ஸ் எடுத்துக்கல. தி ஆர் ஃப்ரம் த த்ரோட், ஸோ கண்டியா, அண்ட் தே ஆர் கால்ட் கட்டரல் சிலபிள்ஸ். ச ச ஜ ஜ ந, ச இஸ் தாளவிய, யூனோ த palate, the beginning of the palate. Then ta-ta-da-dha-na, it's further up in the palate, cerebrum or murdhanyan sulva. And then you have pa-pa-ba-bha-ma, here nama lips are close pandrom, so it's called ostia or labial. And finally dantya, I've left that out in the middle. த த த த ந தந்தியா, அதுக்கு டீத்தை யூஸ் பண்ணுறோம், டென்டல். ஸோ இப்படி ஒரு சயின்டிஃபிக்காக அரேஞ்ச் பண்ணியிருக்கா. டுடே யூனோ ஏர்லியர் வித் ஏபிசிடி யூ யூஸ் டு சே சி ஃபார் கேட், பட் டுடே தே மென்ஷன் க ஃபார் கேட் இந்த மாண்டிசரி சிஸ்டம் ஃபோனட்டிக்காக இருக்கணும்னு. பட் அவர் சிஸ்டம் இட் செல்ஃப் தௌசண்ட்ஸ் அண்ட் தௌசண்ட்ஸ் ஆஃப் இயர்ஸ் அகோ வாஸ் அ வெரி ஃபோனட்டிக் அண்ட் கண்டினியூஸ் டு பி அ வெரி ஃபோனட்டிக் சிஸ்டம். இந்த அக்ஷரம், you know, I must tell you this also, ambathora aksharam sonne sanskritathile, how does this worship start? You know, mantra shastrathiliye akshara dhyanam irukku, akshara peetham irukku. I just want to go back to a puranic story or mythological story. Daksharan vandu brahmaoda son, he had a big yagam. Daksha's daughter was Sati. சத்தி வந்து ஷீ வாண்டட் டு மேரி ஷிவா, பட் ஹர் ஃபாதர் வாஸ் அகேன்ஸ்ட் இட் பிகாஸ் ஷிவா வாஸ் வெரி புவர் அண்ட் ஹீ ஹேட் ஓன்லி அ லாயின் கிளாத் அண்ட் திங்ஸ் லைக் தட், வெர் எஸ் தக்ஷா வாஸ் அ வெரி பவர்ஃபுல் அண்ட் ரிச் ரூலர். ஸோ சத்தி ஹவைவர் டிட் ஹர் பெனன்ஸ், ஏன்னா யார் சிவனை கல்யாணம் பண்ணிக்கணும்னாலும் ஒரு பெனன்ஸ் பண்ணிட்டு தான் பண்ணணும், வெதர் இட்ஸ் பார்வதி ஆர் எனிபடி. ஷீ டிட் ஹர் பெனன்ஸ் அண்ட் மேரிட் ஷிவா. அண்ட் தக்ஷர் வந்து இந்த யாகம் பண்ணுறச்சு ஷிவா கம்ஸ் டு த யக்யம், பட் ஹீ இஸ் ட்ரீட்டட் இன்சல்டட் அண்ட் சத்தி டசன்ட் லைக் திஸ் அண்ட் ஷீ இமோலேட்ஸ் ஹர் செல்ஃப் இன் த ஃபயர். அதுதான் அந்த வார்த்தை சத்தின்னு வருதோ என்னமோ.
and her body parts were strewn over 51 places all over India. இதுதான் சக்தி பீட்டம், அம்பத்தோரு சக்தி பீட்டம். And they are also called அக்ஷரபீட்டம் because each of these starts with a syllable. ஸோ இப்போ கான் இருக்கிற சிலபிள் பீட்டம் இருந்ததுன்னா காயத்ரின்னு இருக்கும். அந்த மாதிரி ஒரு டேட்டிக்கும் ஒரு பேர், அந்த அக்ஷரமும் அங்கே இருக்கும். ஸோ இது ஒரு ப்ரேயர் மாதிரி, இட்ஸ் நாட் ஜஸ்ட் அ சிம்பிள் க ககங்க கிடையாது. இது ஸ்ரீவித்யா உபாசனை இல்லையோ, சக்தி உபாசனை இல்லை. திஸ் இஸ் அ வெரி பவர்ஃபுல் மந்திரம் அண்ட் தீஸ் மந்த்ராஸ் ஆர் இன்கார்பரேட்டட் இன் தீக்ஷிதர் கிருதிஸ். அம்பாளை பார்த்தா certain simple terms but deeply resonating in the mind. Bhavaraga taala modini, adu vandu kalyani illa, adhe madri sridum durge illa. Swara sangeetalaye suruchiramalaye. ஸோ ஸ்வர சங்கீதலையே, அதே இந்த தோடி கிருத்திலேயே சொல்லியிருக்கா, சங்கீத ரசிக்கே சுகவித்வ பிரதாயிக்கே. ஸோ அம்பாள் இஸ் ஆல் அபவுட் மியூசிக். அதே மாதிரி இது வார்த்தை, சிலபிள் வார்த்தை மாத்திரம் இல்லை, அந்த அர்த்தமும் ரொம்ப இம்பார்ட்டண்ட். சப்த அண்ட் த மீனிங், அதான் அந்த வாகர்த்தாவிவ சம்பிருக்தோ வாகர்த்த பிரதிபத்தையே ஜகத பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ. அந்த வார்த்தையும் அதோட மீனிங்கும் பார்வதி பரமேஸ்வரர் மாதிரி ஒன்றா இருக்கணும். வென் ஐ டாக் அபவுட் அக்ஷரா, வாக், ஸ்பீச், சரஸ்வதி இஸ் த காடஸ் ஆஃப் ஸ்பீச், ஷீ இஸ் த காடஸ் ஆஃப் லேர்னிங். அதனால் சரஸ்வதி மேலே இருக்கிற காம்போசிஷன்ஸ் எல்லாமே திஸ் ஒன் காமன் த்ரெட். ஒன் ஆஃப் கோர்ஸ் ஷீ சீட்டட் ஆன் த லோட்டஸ் ஹிருத் பங்கஜம் ரெப்ரசென்டிங் த லோட்டஸ், தென் ஷீ ஹேஸ் அன் அக்ஷமாலா இன் ஹர் ஹேண்ட் ரெப்ரசென்டிங் த அக்ஷராஸ், ஷீ ஹேஸ் அ புக் ரெப்ரசென்டிங் நாலேஜ் அண்ட் ஷீ இஸ் ஹோல்டிங் த வீணை ஃபார் மியூசிக். அண்ட் இதில் வந்து தீக்ஷிதர் காம்போசிஷன்ஸில் வந்து ஜிஹ்வாக்ரே always stay at the tip of my tongue. Jihwa means tongue. Remain at the tip of my tongue because she is the goddess of speech and speech is such an important part of our lives. Oru vaarthe, oru kolanda porakarche, the child is born with sound. And continuously there is learning of language, there is learning of speech and expression of music through dhatu and matu. So this comes from Saraswati. வீணாபுஸ்தகாரிணியில் நிரந்தரம் பக்தஜிஹ்வாக்ரவாசம் நிகில பிரபஞ்ச சங்கோச விகாசம். நிரந்தரம் பக்தஜி மாதிரி இந்த சாங் ஆன் சரஸ்வதி மனோஹரி அகாராதி வரும். சரஸ்வத்தியா பகவத்தியாலையும் சமஸ்த வர்ணாத்மிகையா அப்படின்னு சொல்லுவா. ஸோ ஈவன் இன் சரஸ்வதி சாங்ஸ்
Ambal or Shakti or Vagishwari, Vani is seen as the goddess of alphabets and speech. Veena pathi pesarche onnu solanum. The Veena is supposed to be a physical representation of the human spine. It has 24 frets. It is kept connected to the human spine, and the head, the kodam, is the head of the person. So adhe madri, it's supposed to be like the kundalini. It's a very powerful instrument. And Veena vandu Yajnavalkya smriti la solirku, Veena vadana tatvajna shruti jati visharada talajnyascha aprayasena moksha margam niyachati. Somebody who knows to play the Veena, who is very adept at shruti and jati, they should also know tala, talagyascha aprayasena, without any effort they can reach moksha. Either vandu Tyagarajar, the reason why I'm bringing this Veena here, because Saraswati is seen as the goddess of music and Veena, Vagdevi. And Naradar usually is seen as a person who is capable of creating confusion, conflict, oru kalaham pani kudutra vara madri dhaan irukum. But Tyagaraja has seen him. Tyagaraja sees Narada in a different role. He says Narada Guru Swami. Ilena Narada Gana Lola. Narada Gana Lola Natajana Paripala. Narada Gana Lola. Padirkarilan. Narada Guru Swami. Guruva paathirka. Otherwise, he has referred to Narada in many ways. But in this song, he speaks about Veena Vadana Tatvajna, echoing the sentiments of the Yajna Valkya Smriti, the Kannada song, Sri Naradanada. Veda Janita Varaveena Vadana Tatvajna Khedakara Tritabara Here Narada is seen as one who plays the Veena and one who knows the essence of playing this instrument. Then I move on to technical terms used in music. இது என்னன்னா, வெரி ஆஃபன் யூ நோ பீப்புள் சே, ஓ தியரியா, எனக்கு தியரியெல்லாம் வேண்டாம், எனக்கு தியரியெல்லாம் வேண்டாம், எனக்கு வெறும்னா பாட தெரிஞ்சால் போகிறோம் அப்படின்னு. யூனோ ஆக்சுவலி தியரி அண்ட் ப்ராக்டிஸ் ஆர் ஆல்வேஸ் இன்டர்ட்வைண்ட். இஃப் யூ ஆர் ஏபிள் டு சிங் வித் சவுண்ட் நாலேஜ் ஆஃப் த மியூசிக், அண்டர்ஸ்டாண்டிங் இட்ஸ் இன்ட்ரிகசிஸ், தேட் இட் செல்ஃப் இஸ் தியரி. யூ டோன்ட் நீட் டு ரீட் அ புக் ஃபார் தட். ஸோ Tyagaraja, Dikshitar and many other composers, they have actually embedded these words in the song. What happens when you embed these words in the song? People who sing it will keep singing it for centuries, and the technical terms will remain in the song, and people who need to understand it will understand it. So it will remain in memory, it will remain in public domain always. And what comes first? Is it theory or practice? Actually, what is in practice then is recorded as theory. It's always what is in practice that gets recorded as theory. If something is written in the 13th century, Sangeetha Ratnakara Sharangadeva Edinaro, illa Matanga wrote Brihad Deshi in the 5th century, speaking about the term raga when it first came, it means that that was current practice at that period of time. If Venkatamakhi wrote about Chaturdandi Prakashika and the 72 Melas, at that time there were no 72 Melas. It was only 19 Melas at that time when he wrote the book.
So, but he said, it is possible through permutation combination, you can have so many varieties of ragas. And subsequently, of course, Muthu Venkatamakhi wrote and recorded it. And Deekshitar, Tyagaraja, they have composed in all these ragas. So, theoretical terms, musical terms are embedded in these songs. Let us see how they are embedded. I'll first sing the song and you see if you can identify. I'm sure it's very, very simple. Identify the term and then we'll talk about that term. Vam shavati shivayuvati Vam shavati shivayuvati Palaya mam shambhavi bahutara mahime Shri Vam shavati shivayuvati Palaya mam shambhavi bahutara mahime Shivam Shavati Shivayuvati. Dvavimsha Shruti Swara Swarupini. Dvavimsha Shruti Swara கண்டுபிடிச்சிருப்பேள் துவாவிம்சஸ்ருதிஸ்வர வம்சவதி. இந்த ராகா வம்சவதி. He speaks about 22 ஸ்ருதிஸ். What are these 22 ஸ்ருதிஸ் that we speak about? Actually, 22 ஸ்ருதிஸ் literally means the audible pitches that you can have within an octave. ஒரு சா டு சா ரேஞ்சில் There are 22 audible pitches that can be there. And swaras move within these spaces. So, Dvavimsha Shruti Swara Swarupini. You know, in those days, earlier texts will have a lot of complicated explanations about the 22 Shrutis. This was a matter of a lot of debate in the early 20th century and all that. What is this 22 Shruti? Or Veena fretted, divided into half and then take 4/5 and things like that. It's a mathematical exercise which is very complicated and difficult. So the earlier Sanskrit tradition had 4 Shrutis for Nishadatlenda Aramichipa. Andhagalatla Aadhara Shruti illa. So 4-3-2, 4-4-3-2. Tamil tradition, we have 7 names of swaras. Kural, Uray, Tuttam, Uray, Kaikilai, Vili, Ilari, Taram, Nirk. Vilari, Taram. So, and the Kural ngarudu Sa. And their numbering difference between pitches was different. But naa enna explain panna porena, what I am going to talk about is what we see today in terms of Shruti. So, if there are 22 Shrutis, how we'll divide it is, Rishabham takes 4, Gandharam takes 4, Madhyamam takes 4. Pa is only 1 because it's
a non-moving note. It's a prakriti swara. Dha again 4, nishadam another 4. And then sa is again just 1. So 22 shrutis. How do we explain this? I'm just going to make it very, very simple. And because for me also understanding this concept, I had to understand it first really well before I talk to you about it. So if you take a rishabham, the lowest rishabham that we can see in its range is the saveri rishabham. Adu saveri nu solva, almost saveri da. So ரீ அது வந்து ரொம்ப சாவை ஒட்டியிருக்கும். அதே மாதிரி இந்த கௌளோட ரிஷபமும் அதே மாதிரி இருக்கும். பட் இஃப் யூ வாண்ட் டு டேக் த நெக்ஸ்ட் பிச் ஃபார் ரிஷபம், யூ கேன் டேக் ராகாஸ் வேர் தெர் இஸ் சுத ரிஷபம் பட் வேர் இட்ஸ் ஹெல்ட் ஃப்ளாட். ஸோ யூ கேன் டேக் ராகாஸ் லைக் பூபாலம், சரே க பத சரே சா சரிகா அப்படின்னு வச்சுட்டாலும் சுத ரிஷபம் வச்சுனா, இஃப் யூ வாண்ட் சுப பந்தூராளி சரிகா மாபதனீசா சரின்னு ஃப்ளாட்டாக பிடிக்கிறோம். ஸோ இட் இஸ் இன் த செகண்ட் திஸ் திங். தென் வென் யூ ஹாவ் ராகா காம்பினேஷன்ஸ் வேர் தெர் இஸ் சாதாரண காந்தாரம் லைக் ஷண்முகப்ரியா சிமேந்திர மதிமம் சரி, இட்ஸ் சதுஸ்ருதி ரிஷபம் சரி, அண்ட் விதின் த சதுஸ்ருதி ரிஷபம் யூ கான்ட் ஹிட் இட் பிகாஸ் மோமெண்ட் யூ ஹிட் த ரீ யுவர் கா வில் கோ அப். ஸோ யூ ஹாவ் டு சே சரி க, யுவர் கா இஸ் சாதாரண காந்தாரம் சரி க ம ப த நி ச. ஸோ தென் தேர் யுவர் ரிஷபம் இஸ் இன் த தேர்ட் ஸ்ருதி. தென் வென் யூ கம் டு ராகாஸ் லைக் கல்யாணி ஆர் சங்கராபரணம், யூ ஹிட் த ரீ ஃபர்தர் இன் தட் ரேஞ்ச். சரி கமா பாடிட்டோன்னு சரி கமாக பாடினாலும் அந்த ரிஷபம் மேலே போயிடும். ஸோ இதுக்கு நாலு ஸ்ருதி எடுத்துட்டோன்னா, ஸ்டார்டிங் ஃப்ரம் த பாட்டம் டு திஸ் விதின் திஸ் ரேஞ்ச், இட் ஆல்வேஸ் டிபெண்ட்ஸ் ஆன் த சக்சஸிவ் நோட். இட் ஆல்வேஸ் டிபெண்ட்ஸ் ஆன் த சக்சஸிவ் நோட். இதே இது காந்தாரம் எடுத்துட்டோம்னா, தோடி காந்தாரமோ இது ரொம்ப லோவாக இருக்கும், கரேசான்னு வரும். அதே இது அதே காந்தாரத்தை ஃப்ளாட்டாக பிடிக்கணும்னா, இப்போ சுப பந்தூராணி மாதிரி சரி க தோடி காந்தாரம், தென் சுப பந்தூராளி காந்தாரம், தென் மலையமாருத்தம் காந்தாரம் வில் கம் அட் த தேர்ட் ஸ்பேஸ். தென் த ஃபோர்த் ஒன் வில் பி இன் ராகாஸ் லைக் கல்யாணி ஆர் சம்வேர் வேர் யூ கேன் ஆசிலேட் இட் கரி நீ க, அப்படி பிடிக்கிறச்சே அது மேலே ஏற்றிடுவோம். So within this space that we have, swaras are the moving forces, whereas pitch positions are the fixed ones. Or 22 shruti we have. Idhe madri, of course, the other ragas also, other swaras also paakalam. It's very interesting, but idhuve oru thani subject a poidum. So I'll stop with this. But dvavimsha shruti swarana deekshithar paadittu poirka. Adukapram paathona, இது ஐ வாஸ் டாக்கிங் அபவுட் ஸ்ருதி பீங் அ ஃபிக்ஸ்ட் பொசிஷன். இட்ஸ் வெரி இன்ட்ரெஸ்டிங் தட் அவர் மெனி ஆஃப் அவர் மியூசிக்கல் டேர்ம்ஸ் ஆர் கனெக்டட் டு தி ஃபைவ் எலிமெண்ட்ஸ். இப்போ ஸ்ருத்தின்னு எடுத்தால் அதை பிருத்திவி எலிமெண்ட்டோடு கம்பேர் பண்ணுறான், ஏன்னா ஆதாரம் அதுதான். பிருத்திவி இஸ் ஃபிக்ஸ்ட். இஃப் யூ டேக் வாட்டர் தென் இட்ஸ் த ஸ்வராஸ் பிகாஸ் தே ஆர் மொபைல் சரத்தி. It moves. Then if you take air, water, fire is the raga because ranjati, it glows. Then you have dhatu and matu, they are the words. So words come through air. We talked about prana or vital force. And finally, bhava doesn't have any attribute. So that is akasha. அப்படின்னு சொல்லி நம்ம மியூசிக்கல் டேர்ம்ஸே ஃபைவ் எலிமெண்ட்ஸோடு கம்பேர் பண்ணியிருக்கா, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக. ஸோ ஐ டாக்ட் அபவுட் த 22 ஸ்ருதீஸ் அண்ட் ஐ வாஸ் டாக்கிங் அபவுட் இதில் வந்து ஸ்ருதீஸ் பற்றி சொல்கிறச்சே நாரதிய சிக்ஷான்னு ஐ டாக்ட் அபவுட் த சிக்ஷாஸ் ஆல்சோ வென் ஐ டாக்ட் அபவுட் ஃபோனெட்டிக்ஸ்.
So he says, Yatha apsu charatam margo meenanam na upalabhyate akasho vihanganam. So just as you can't see the path of the fish in the water, adu move aayiduna you don't see the path anymore. Similarly, you can't see the path in the sky when a bird flies. So also, tadvat swaragata shrutihi. You don't see the shrutis. You don't see the path. There is just the movement. Just like the fish or the birds, fish in the water. Oh, but it is so beautiful and the shikshala explained panirka. Just for us to visualize it, that shrutis are hidden underneath. It's an undercurrent. But at the same time, the movement is there through the swaras. Also, it's very interesting to see that many raga names have terms embedded. Ipo, for instance, Ragavardhini, Sri Ragam, Raga Panjaram, adala sonona raga is there. Shruti Ranjani, Shruti is there. Ningle yosh paakalam, I'm sure there'll be many more ragas. Or Gamaka Kriya, adala gamaka irukku. Swara Bhushani, swaram irukku. Then Nadathukku Hamsanadam, Sunada Vinodini, Nadanama Kriya. So Nadam is included. And the Lakshana Geetam nu mingalathala veppa ippola yaro jaasti paadradilla. It is there in the Pradarshini. There are Lakshana Geetas where they give the Shruti names, the Swara names. Chatushruti Rishabham, not the Shruti names. Shruti is, have different names like Deepta, Mandavati, and the 22 Shrutis have 22 names. Yeah. But idhula vandu swaram chatushruti rishabham indha ragathula kakali nishadam varum kaishiki nishadam varum solittu and the part liye they'll embed the names of the swaras. I now move to another term. You can identify the term. I'll sing the song first. This is in the raga Chaya Gaula. It's a janya of Maya Malava Gaula. Saraswatya Bhagavatya Samrakshitoham. Saraswatya Bhagavatya Samrakshitoham. Saraswatya Bhagavatya Samrakshitoham. Chaya Gauratraya Varaya Shri Saraswatya Bhagavatya Samrakshitoham. Virinchi Prana Sevita Bhupala.
You would have guessed, Dikshitar speaks of 64 kalas, Chatushashti kala. What are these 64 kalas? See, and the kalatla, they used to mention that Sri Krishna, after killing Kamsa, he and Balarama, they go to Sandipani ashram and they learn the 64 kalas in 64 days. It's actually an impossible task. Each kala would take a few years to learn, but 64 kalas they supposed to have learned. So, இதே மாதிரி வாட் ஆர் தி 64 கலர்ஸ் அப்படி பார்த்தா ஆல் த இம்பார்ட்டண்ட் பார்ட்ஸ் ஆஃப் லைஃப் விச் வர் பார்ட் ஆஃப் தேர் லைஃப் வாஸ் இன்க்ளூடட் இன் திஸ் 64. இட் ஸ்டார்ட்ஸ் வித் கீதம், கீத வித்யா. தே ஆர் ஆல் கால்ட் வித்யா, கீத வித்யா, வாத்திய வித்யா. வாத்யா இன்க்ளூட்ஸ் ஆல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இன்க்ளூடிங் மிருதங்கம் அண்ட் நிருத்ய வித்யா, நாட்டிய. நாட்டியா இஸ் தியேட்டர், ஏன்னா நாட்டிய சாஸ்திரம் கூட இருக்குது ட்ராமாவை பற்றி. தென் ஆலேக்யா, பெயிண்டிங். நான் ஒரு ஸ்மால் லிஸ்ட் அவுட் ஆஃப் தட் 64 தான் சொல்ல போகிறேன். சுகந்த யுக்தி, விச் இஸ் தி ஆர்ட் ஆஃப் அப்ளையிங் அரோமேட்டிக்ஸ், ஏன்னா பர்ஃப்யூம் போட்டுக்கிறது. தென் ஐந்திர ஜால, தி ஆர்ட் ஆஃப் ஜக்லிங். அப்புறம் புஸ்தக வச்சன, ரீடிங் புக்ஸ். பிரஹேலிகா, தி ஆர்ட் ஆஃப் சால்விங் ரிடில்ஸ். அப்புறம் வாஸ்து வித்யா, விச் இஸ் தி ஆர்ட் ஆஃப் என்ஜினியரிங். இது எஸ்விகே மாமாக்கு நல்லா தெரியும், பிகாஸ் யூனோ ஹி சா டு இட் தட் திஸ் ஹால் ஹேட் ஆல் தி அக்கூஸ்டிக்ஸ் இன்க்ளூடிங் கிரியேட்டிங் ஒன் யூனோ வாட்டர் ஹார்வெஸ்ட், ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் ஃபெசிலிட்டி ஹியர். அண்ட் தென் தாத்து வித்யா இஸ் மெட்டலர்ஜி. ஸோ அந்த மாதிரி எவ்ரி திங் ஹேட் இட்ஸ் நேம். இஃப் டுடே தே ஹேட் டு இன்க்ளூட் 64 கலர்ஸில், தே வுட் டெஃபினெட்லி இன்க்ளூட் த செல்ஃபோன். கரை, நான் சொல்லியிருக்கேன், கரை யந்திர வித்யா கையில் பிடிச்சிட்டே இருக்கும். அதே மாதிரி அங்க உபரி, அங்கோபரி யந்திரம்னு லேப்டாப்னு சொல்கிறதுக்கு. ஆர் இஃப் யூ வர் அ டிசைன் ஸ்பெஷலிஸ்ட், வஸ்திர வித்துன்னு வேணால் சொல்லிக்கலாம். ஸோ ஆல் தீஸ் ஆர்ட்ஸ் வுட் கெட் ஆடட் டு த கலர்ஸ், 64 கலர்ஸ். ஆல்சோ ஐ மென்ஷன் டு யூ சமஸ்த வர்ணாத்மிகையா. ஸோ அம்பாள் இஸ் சீன் ஆஸ் அக்ஷரஸ்வரூபம். Then we come to a very interesting song, which is a very short song. It's in the 72nd, what Dikshitar school calls as Raganga. Namma melam solrache Rasika Priya, idu vandu Rasamanjari, 72nd Raganga. So adha vandu Krithiliyo mention pandrar, and I'll explain to you what this Raganga is. This is on Kamakshi, ஷிங்கார ரசமஞ்சரி ஸ்ரீ காமாட்சி கௌரி. அண்ட் இட்ஸ் இன்ட்ரெஸ்டிங் தட் ஹீ இஸ் ஆல்சோ கம்போஸ்ட் ஆன் கனகாம்பரி, ஆல்சோ ஆன் காமாட்சி. கனகாம்பரி இஸ் த வெரி ஃபர்ஸ்ட் ராகாங்க. கனகாங்கி சொல்கிற மாதிரி கனகாம்பரி பேனத்யுதி, கனகாங்கி ரத்னாங்கி அதோட ஈக்குவலன்ட் இருக்கிறது. ஷங்காரரசமஞ்சரீம் ஸ்ரீகாமாக்ஷீம் கௌரி. ஸ்ருதஜனகல்ப வல்லரீம்
लक्ष्मीं गौरीं श्रुतजन कल्पवल्लरीं चिन्तयेऽहम् अङ्गारकादि ग्रह இது மேலையும் கீழும் போயிட்டு போயிட்டு வந்துட்டுருக்கோம் இந்த பாட்டு. ஆனால் இட்ஸ் அ வெரி பியூட்டிஃபுல் சாங் ஆன் த 72nd மேளா. இது த தீக்ஷிதர் ஸ்கூல் ஃபாலோட் அ சிஸ்டம் கிரியேட்டட் பை வெங்கடமக்கி. ஸோ செவன் டு ஹாவ் டு பிகம் அ மேளம் ஆஸ் இட் இஸ் கால்ட் தே டோன்ட் நீட் டு ஹாவ் செவன் நோட்ஸ் இன் ஆர்டர், கிரம சம்பூர்ணமாக இருக்கணுங்கிறது இல்லை. விச் இஸ் வை ஸ்ரீராகம் இஸ் அ மேளம். 22nd Mela is not Karahara Priya but Sri Ragam in the Dikshitar school. This is because for them all the seven notes have to be there, which is why in the Avarohanam is included the Daivatam. Padani Pamari Garisa, so Daam vandurudhu and Gaam vandurudhu. So Sri Ragam, you can have seven notes but it can have Vakra Sancharam, it can have Varjam, whatever it is, as long as the seven notes are there. மேளம் டு சஜஸ்ட் வெரி சிம்பிளி இஸ் லைக் அ ஸ்கூல் ஆர் அ குரூப். இது கும்பமேளான்னு சொல்கிறோம், எல்லாரும் சேர்ற இடம், ஒரு குரூப் ஆஃப் ராகா சேர்ற இடம் ஒரு மேளம். இன் திஸ் மேளா தெர் பி ஒன் லீடர், ஒன் இம்பார்ட்டன்ட் பர்சன் ஹூ டேக்ஸ் த ரோல் ஆஃப் த மேளகர்த்தா ஆர் த ராகாங்கா. அண்ட் தென் ஜன்யாஸ் விச் ஹாவ் ஆல் தீஸ் செவன் நோட்ஸ் are called, or may not have these seven notes, but they take from these seven notes, they are called Upanga Ragas. And then you have Bhashanga Ragas, which will take an Anyaswara, a foreign note, say Bhairavi takes both the Daivatams, or you have Kamboji taking both the Kakali and the Kaishiki Nishadam. So this is called Bhashanga. So this is their form where they say Raganga Raga Modini. So 72 Raganga Ragas. So he is embedded 72 Raganga Raga scheme in the 72nd Mela. அதுவும் பாருங்க 72nd 35th போட்டிருக்கலாம், வேறு ஏதாவது ராகத்துலேயும் போட்டிருக்கலாம் ராகாங்கன்னு. பட் இது 72nd நாங்கள் ஃபாலோ பண்ணுற ஸ்கீம் இது தான் அப்படின்னு எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு திஸ் இஸ் த 72 ராகாங்க ஸ்கீம் தட் தே ஹவ் ஃபாலோட். ஸோ வி டாக்ட் அபவுட் 22 ஸ்ருதீஸ் இன் வம்சவத்தி, இன் சாயா கௌளா 64 கலாஸ். In this, he speaks about Raganga. Then, there are a few songs where they talk about Ghananaya Deshiya Ragas. This is a classification. There are many Raga classifications. Uttama, Adhama, Madhyama, irukku. Ghananaya Deshiya. Ghana Ragas are those where Tanam can be played mainly. Sonata Gaula Varali Arabhishri. Of course, I added to that Riti Gaula, Malavashri. And Marisila Ragas have also been added to it. And also ragas like major ragas like Shankarabharanam, Bhairavi, Kalyani, Todi, etc., which come under Ghana ragas. Naya ragas are Rakti ragas where usually Tanam is not sung or played,
But they are still ragas amenable to a lot of elaboration, say Kedara Gaula or Deva Gandhari or even Neelambari or ragas like that. Deshiya ragas are those that are borrowed from other systems. So for instance, Yamuna Kalyani or Sindhu Bhairavi or even Behag, those kind of ragas are Deshiya ragas. So there is mention of Ghananaya Deshiya, Koteshwarayyar Padirkar. Ghananaya Deshika Rasika Shikhamani Niye Kanda Abdin Padirkar. Yena avarku ellame Murugan da Kanda Mela Padirkar. He is there. Then Tyagaraja has also talked about Duranaya Deshiya ragas. In this, the one I am going to sing now is by Anaya on Sharada, where I am just singing that particular verse. Sharanu, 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 Sharada. Oh, Sharanu, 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 Sharada. Deshiya Gamakam Bunakadini. Gamaka is the other term that is used. Idha vandu Dikshithar vandu Dasha Gamaka Kriyen Padirkar Meenakshime Mudam Dehila. Iva Gamakam Bunakadini. There are different number of Gamakas in different systems. Sila texts la சோமநாதா வந்து மானசோல்லாசால் 17 கமகம் மென்ஷன் பண்ணியிருக்கார். நாரதா 7th டு 9th செஞ்சுரி 19 கமகாஸ். சங்கீத ரத்னாகரால் 15 கமகாஸ், பஞ்சதச கமகாஸ், விச் வெங்கடமக்கி ஆக்சுவலி ஃபாலோட். தோ தீக்ஷிதர் மென்ஷன்ஸ், சுப்பராம தீக்ஷிதர் மென்ஷன்ஸ் மோஸ்ட் ஆஃப் த 15 கமகாஸ் இன் ஹிஸ் ஒர்க். Many of these gamakas are used only for veena, or some of these gamakas are only for the veena, which he specified. Voice la inda gamakam pesadu silandu veena la vaasikka mudiyadu. For instance, humpita, the humkaram, humnu paadra illaya, adu vandu specially taanathil ellam paaduva andha humkaratoda, adu veena la vaasikka mudiyadu. Andha mari they have specified the different types of gamakas. Gamakas, you have Kampita, Leena, Andolita, Plavita. There are different names for all these gamakas. Pratyaghata, Ullasita. There are a whole lot of names. Iduo, like I said, it has to be a separate talk and a lecture separately, because these gamakas and how they are employed in each song, what are these gamaka symbols? It's very interesting. Subbaram Dikshithar has used even Western symbols. ஃப்ளாட் நோட்டுக்கு வெஸ்டர்ன் சிம்பிள்ஸும் யூஸ் பண்ணி பண்ணியிருக்காரு. பிகாஸ் பை தென் த வெஸ்டர்ன் மியூசிக் அந்த சங்கராபரண ஸ்கேல் ஹட் காட் எஸ்டாப்ளிஷ்ட். ஸோ அவர் எழுதுறச்சு அந்த புக்கில் ஹி இஸ் யூஸ் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் சிம்பிள்ஸ் ஃபார் கமகாஸ். திஸ் கேன் பி அ செப்பரேட் டாபிக் ஆல் டுகெதர். ஸோ தேட் பிரிங்ஸ் அஸ் டு அன் எண்ட் ஆஃப் த டெக்னிக்கல் டேர்ம்ஸ் யூஸ்ட் இன்
the different compositions. What I want to go now is to practice. இப்போ நம்ம வந்து சங்கீதத்தில் என்னெல்லாம் யூஸ் பண்ணோன்னு அதுவும் தியாகராஜர் சொல்லிட்டு போயிருக்கார். I now come to the last section of my talk, which is what do we do in practice? All theory, esoteric mantras and all apart, practice-ல எப்படி இருக்கணும் அதுவும் தியாகராஜர் சொல்லிட்டு போயிருக்கார். கத்தனு வாரிக்கு இன் திஸ் சாங் He speaks of Nidura Nirakarinchi, Mudduga Tambura Batti, Shuddhamaina Manasuto, Suswaramuto, Vadduga Bhajinchi. So first you have to sacrifice your sleep, because you know there's what they say, a verse which talks about all the qualities that a student should have. Kak Cheshta Bako Dhyanam. ஒரு காக்கா மாதிரி தே ஹவ் டு கீப் ட்ரைங், பக்கம் அந்த ஸ்டார்க் மாதிரி தியானம், ஸ்வான நித்ரா ஒரு நாய் மாதிரி தூக்கம் ரொம்ப லைட்டாக இருக்கணுமா, எந்த சத்தம் வந்தாலும் விழுந்துடணுமா, அந்த மாதிரி. ததை வச்சு அல்பாஹாரி கிரகத்யாகி வித்யார்த்தி பஞ்சலக்ஷணம். ஸோ அந்த மாதிரி இவர் நித்துரை நிராகரித்து சொல்லியிருக்கார், யூ ஹாவ் டு சாக்ரிஃபைஸ் யுவர் ஸ்லீப் இஃப் யூ வாண்ட் டு சிங் வெல். People spend hours and hours in practice. A musician, when they come onto stage, they would have practiced for years together, sacrificing much of their lives in the early part of their lives to practice of the art. அப்புறம் தான் இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் வந்து சோபிக்கிறதோ பரிமளிக்கிறதோ, ஒன்லி பிகாஸ் ஆஃப் தட் ப்ராக்டிஸ். அந்த நித்துரை நிராகரித்து முத்துக தம்பூர பட்டி, அழகாக ஒரு தம்பூரா ஸ்ருதியோட, சுத்தமைன மனசுத்தோ, யுவர் ஹார்ட், யுவர் மைண்ட், யுவர் சோல் ஹேஸ் டு பி பியூர். சுஸ்வரமுத்தோ, ஸ்வரமும் சுத்தமாக இருக்கணும், சுஸ்வரமாக இருக்கணும். அண்ட் திஸ் இஸ் நாட் ஜஸ்ட் இன் திஸ் ஒன் வேர்ஸ், திஸ் இஸ் ரிப்பீட்டட் இன் த தாட்ஸ் ஆஃப் மெனி மியூசிஷியன்ஸ். இது வந்து தியாகராஜர், ஹீ ஆல்சோ சிங்ஸ் இன் திஸ் கரஹர பிரியா கிருதி மித்ரி பாகியமே, இன் தட் ஹீ சேஸ் பாகுகவிந்தர கமூலநாலாபமோ. அப்புறம் என்ன மாதிரி அது விந்த ராகத்தில் வேரிட் ராகாஸ் ஒரு ரேர் ராகாஸில் ஆலாபனை பண்ணிட்டு யூ சிங் தி ஆலாபனா, அண்ட் வாட் ஹேப்பன்ஸ் அட் தி எண்ட் ஆஃப் இட், சேயக மேனு புலகரிஞ்சக. ஸோ வென் யூ லிசன் டு தேட், யுவர் ஹேர் ஷுட் ஸ்டாண்ட் ஆன் எண்ட். அந்த மாதிரி இட் ஜஸ்ட் மேக்ஸ் யூ ஃபீல் ஸோ மெஸ்பரைஸ்ட். சேயகமேயேனு பூலகரின ஜக. அதே மாதிரி பட்னம் சுப்பிரமணியர் பாடியிருக்கார் தன்யுடெவ்வடோல, அல்ஜஸ்ஸிங் த சரணம். வரமதள தாளாதீதம் புரவீண வாத்திய மூலு சேர்ச்சு போனி, வரமதள தாளாதீதம் புரவீண வாத்திய மூலு சேர்ச்சு போனி, ருதி சுத்தமுதோ சுகமுகா. தாளாதி தம்பூர வீண வாத்திய முழு ஜெயிச்சுக்கொனி, இதெல்லாம் கத்துன்னுட்டு எப்படி பாடணும்,
ஸ்ருதி சுத்தமுதோ சுகமுகான. அந்த ஸ்ருதி இல்லைனா அந்த ஸ்ருதி சேர்க்கறதுங்கிறது இட்ஸ் வெரி வெரி ஸ்பெஷல். இன்ஃபேக்ட் இவர் ஒரு தண்டபாணி தேசிகர், ஒரு ரொம்ப அழகான பாட்டு. ஐ ரீசன்ட்லி ஹர்ட் இட் அண்ட் லேர்ன்ட் இட் அப். ஐல் ட்ரை டு சிங் இட். பாட வேண்டுமே, இது எல்லோரும் பாடுறது தான், இட்ஸ் இன் காமன் யூஸ். இசை பாட வேண்டுமே, பாட வேண்டுமே, இசை பாட வேண்டுமே, இசை பாவின் பொருளை நன்குணர்ந்து பாட வேண்டுமே, இசை பாவின் பொருளை நன்குணர்ந்து பாட வேண்டுமே. குழலும் யாழும் ஒன்றாய் கூட்டி, குழலும் யாழும் ஒன்றாய் கூட்டி, குரலையதனு நன்றாய் ஏற்றி, குழலும் யாழும் ஒன்றாய் கூட்டி, குரலை அதனு நன்றாய் ஏற்றி. இது என்னன்னா, குரலை குழலும் யாழும் ஒன்றாய் கூட்டி, குரலை அதனில் அதனுள் நன்றாய் ஏற்றி. இந்த குரல்ங்கிறது வாய்ஸ் மாத்திரம் இல்லை, குரல் வந்து தமிழ் மியூசிக் ட்ரெடிஷனில் ஷட்ஜத்துக்கு பேர். ஸோ அதை எதோட சேர்க்கறது, அந்த சட்ஜத்தோட ஸ்ருதியோட சேர்க்கறதுக்கு கூட டபுள் மீனிங்காக எடுத்துக்கலாம். இதை குரல் ஒன்றாய் சேர்க்கறது குழலும் யாழுக்கும், அந்த குரல் வந்து சட்ஜத்தையும் சேர்த்து விடலாம். முழவில் துணையால் இந்த முழவில் துணையார் தாளம் காட்டி மூன்று தமிழ் முறையை நாட்டி பாட வேண்டுமே, இசை பாட வேண்டுமே, இசை பாட வேண்டுமே. ஸோ பாட வேண்டும். அல்டிமேட்லி இட் ஆல் கம்ஸ் பேக் டு நாதம், நாத இன்பம் அண்ட் ராகசுதா. ஐ மஸ்ட் தேங்க் ஜயா ஃபார் கிவிங் மீ திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி டு ஸ்பீக் டு யூ. வென் ஷி ஆஸ் மீ எதை பற்றி பேசுகிறேன், எதை பற்றி பாடுறேன்னு, ஐ டுக் தி சப்ஜெக்ட். ஃபார் மீ இட் வாஸ் அ பியூட்டிஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் பிகாஸ் ஐ வாஸ் வித் நாதா ஆல் த டைம். இட் இஸ் ஜஸ்ட் அன் எக்ஸ்பீரியன்ஸ், இட் இஸ் பிளிஸ், இட் இஸ் பிரம்மானந்தம். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்ததுக்கு மை கிரேட்ஃபுல் தேங்க்ஸ் டு ஜயா. அண்ட் ஐ மஸ்ட் ஆல்சோ தேங்க் a lot of people who have been with me in this endeavor. My pranams to my guru Sangeetha Kalanidhi Srimati R. Vedavalli. Dr. RSJ is an expert in Tamil tradition. Adala romba nanna ava explain pannuva the shruti values and the Tamil tradition, veena tradition. Adhe madri Sri RK Sriram Kumar, he is a Sri Vidya Upasakar and he knows about Sri Yantra and everything else. He has been of great support. Sumitra, of course, she, whenever I have anything to ask, she is ready with the answer, otherwise she will search and find. And thanks to, I'm sure, Vijay and Arjun for this beautiful support. Idillena inda paattu eduthirukadhu romba alaga neengala vaasichel. So idella vachindu inda sangeethathla inda embed panna terms ella, like I said, practice and theory always go together, we can't separate the two. And knowledge of theory comes along with practice. So if we treasure all this, our music is a treasure. Just like Dikshitar has embedded all mantra shastra with bijaksharams in his songs, in the krithis lalla, all these terms are all embedded. Namba adha kaapathano, namba adha vechikano.
அண்ட் லைக் ஐ மென்ஷன் திஸ் தமிழ் ட்ரெடிஷனில் குரலை சேர்க்கணும் அந்த மாதிரி சொல்கிறது மாதிரி எல்லா லாங்குவேஜ்லேயும் பெரிவா இதே பாட்டு தான் பாடியிருக்கா. ஃபைனலி ஐ வில் சிங் அ சாங் ஆஃப் புரந்தரதாசா இன் ஹம்சானந்தி. தாழ பேக்கு தக்க மேள பேக்கு சாந்த வேள பேக்கு கான கேள பேக்கெம்ப கெம்பு வரிகை. ஸோ தாளம் வேணும், மேளம்னா இன் திஸ் கான்டெக்ஸ்ட் நாட் த மேளம் பட் அ கலெக்ஷன் ஆஃப் பீப்புள் and we need an audience, we need rasikas. Shanta vela beku, oru nalla peaceful time irukanum. Gaana kekkaradhukku idella irukanum. Vera enna irukanum? Gala shuddha virabeku, voice nanna irukanum. Anniki voice eppadi amaiyirudho appadi dhaan irukum. So you know, depending on how your voice is, you are able to sing. Gala shuddha virabeku, thilidu helalu beku, whatever the words have to be clear in meaning. Kalavala vidabeku, you should not have any kalaivaram. கலமுகர் இரபேக்கு, யூ ஷுட் ஹாவ் தேஜஸ் இன் த ஃபேஸ், ஒரு ரேடியன்ஸ். அது ஸ்டேஜில் உட்காந்துக்கிறவாளுக்கு ஒரு கலை இருக்கணும். தென் யத்தி பிராச விரபேக்கு, பாடுற சாங்ஸ்லலாம் யத்தி பிராசம் எல்லாம் இருக்கணும். அப்புறம் சிவா பார்வதியோட பிரேமம் இருக்கணும். ரத்தி பத்தி பித்தனோடு அதி பிரேம விரபேக்கு. தென் அரிதவரித அரிரபேக்கு, ஹருஷ ஹெச்சலு பேக்கு. பீப்புள் ஹூ நோ அபவுட் மியூசிக் ஷுட் பி தேர். அரிதவர், தெரிஞ்சவா இருக்கணும் ஆடியன்ஸில். அண்ட் தே ஷுட் ஹாவ் ஜாய் இன் தேர் ஃபேஸ். ஃபைனலி புரந்தர விட்டலன பரதெய்வ வெனபேக்கு. வி நீட் ஆல் திஸ் ஃபார் ஆர் மியூசிக். ತಾಳಬೇಕು ತಕ್ಕ ಮೇಳಬೇಕು, ತಾಳಬೇಕು ತಕ್ಕ ಮೇಳಬೇಕು, ಶಾಂತ ಮೇಳಬೇಕು, ಗಾನ ಕೇಳಬೇಕೆಂಬು ವರಿಗೆ ತಾಳಬೇಕು, ತಕ್ಕ ಮೇಳಬೇಕು, ಶಾಂತ ಮೇಳಬೇಕು, ಗಾನ ಕೇಳಬೇಕೆ ಪ್ರಾಸವಿರಬೇಕು, ಯತಿ ಪ್ರಾಸವಿರಬೇಕು, ಗತಿಗೆ ನಿಲ್ಲಿಸಬೇಕು, ಯತಿ ಪ್ರಾಸವಿರಬೇಕು, ಗತಿಗೆ ನಿಲ್ಲಿಸಬೇಕು, ರತಿಪತಿ ಪಿತನೋಳು ಅತಿ ಪ್ರೇಮವಿರಬೇಕು, ಯತಿ ಪ್ರಾಸವಿರಬೇಕು, ಗತಿಗೆ ಸಬೇಕು, ಪ್ರತಿಪತಿ ಪಿತನೋಳು ಅತಿ ಪ್ರೇಮವಿರಬೇಕು, ಅರಿದವರಿರಬೇಕು, ಅರಿದವರಿರಬೇಕು, ಹರುಷ ಹೆಚ್ಚಲು ಬೇಕು. ತಾಳಬೇಕು ತಕ್ಕ ಮೇಳಬೇಕು,
നമസ്കാരം.